ஹே ஹலோ காய்ஸ், வெல்கம். விக்கல். இந்த விக்கல் எதனால் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? சரி வாங்க, இதுக்கான ரீசன் என்னங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். நம்ம லங்ஸ்க்கு கீழே லொக்கேட் ஆகியிருக்கிற டோம் ஷேப்டு, அதாவது இன்வெர்டட் கப் ஷேப்பில் இருக்கிற ஷீட் ஆஃப் மசிலுக்கு பேர் தான் டயஃப்ராம். நம்ம ப்ரீத் இன் பண்ணும்போது இந்த டயஃப்ராம் கான்ட்ராக்ட் ஆகி காற்றை லங்ஸ்குள்ளே இழுக்கும். நம்ம ப்ரீத் அவுட் பண்ணும்போது இந்த டயஃப்ராம் ரிலாக்ஸ் ஆகி காற்றை லங்ஸ்க்கு வெளியே தள்ளும். சரி, இதுக்கும் விக்கலுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டயஃப்ராம் சடனாக கான்ட்ராக்ட் ஆகிறத தொடர்ந்து வோக்கல் கார்ட்ஸ் சடனாக க்ளோஸ் ஆகும்போது ஒரு ஹிக் சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஹிக் சவுண்டை தான் விக்கல் அப்படின்னு சொல்கிறோம்.